Hi children, this is KTK. Welcome to our channel. In this video, we are going to learn Tamil Nadu State Board new syllabus of Class 10, Chapter 6, Trigonometry, Exercise 6.1 la first 5 questions paakaporum. Each question have 2 subdivisions, so total 10 questions nam indha video solve panna porom. Indha video ni full la paakanum appo solla maten. Edhedella unukku doubt irukko andha sums matta paathukko. Each questions timing description la kuduthirukken. We start the class now. Question number 1. Prove the following identities. So in the exercise full ave nam enna da panna porona identities da prove panna pora almost okay va. So first question, cot theta plus tan theta equal to secant theta and cosecant theta idu rendu product la irukku. In the left side la irukkuradhu vandu unakku addition la irukku okay va. So left side equal to right side nu prove panna porom. So eppadi edha pora solution appadina enoda LHS nu potukku okay va, left hand side. So left hand side la enna irukku, cot theta प्लस टैन टीटा ओकेवा इोड वैल्यूस वो सैन अंड कास्ट फर्स्ट कास्टिटा कास्टिटा बै सैन टीटा ओकेवा मेरी टैन टीटाना सैन टीटा बै कास्टिटा ओकेवा क्रॉस मल्टिप्लाई पड़ना जस्ट क्रॉस मल्टिप्लाई पड़े डिफरेंट डिनोमिनेटर्स क्रॉस मल्टिप्लाई पड़े अब कास्टिटा इंटू कास्टिटा उन्हें कास स्क्वायर टीटा वो अंड सैन टीटा इंटू सैन टीटा उ सैन स्क्वायर टीटा कई रेड प्राको सो साइन टीटा एंड कॉस टीटा इो न्यूमरेटर पर स्क्वायर टीटा प्लस साइन स्क्वायर टीटा ऐड टीटा वैल्यू वो वन अब ना न्यूमरेटर वन पटेटे वन बै साइन टीटा इन वन बै कॉस टीटा तनि तनि रेडो प्राक्टा तनि तनि सो वन बै साइन टीटा अब कोसेकंट टीटावा अदे वन बै कॉस टीटा सीकंट टीटा अवलोदा उन्होंने RHS கரெக்டாச்சு so secant theta and cosecant theta which implies your RHS all of them. First question okay va ipo second question polama second question la idhe maari dhaan kuduthirukanga ana unakku tan power 4 theta tan square theta equal to secant power 4 theta minus secant square theta so first LHS eduthuko as usual namma ella sum me almost undu LHS equal to RHS na prove panna porom okay va ipo LHS enna irukku nu first edhiko tan power 4 theta plus tan square theta ipo next ipo rendudhilume tan square common ah iruka minimum tan square common ah irukla so na tan square theta va common edutha inga meedhu unakku enna irukum innoru tan square theta avum inga vandu unakku verum 1 matum kedaikum puriyudha inga vandu unakku verum 1 matum kedaikum ipo நல்லா என்ன பண்ண போறோம் பாரு உனக்கு ஆன்சர் வந்து சீக்கன் ஃபார்முலா இருக்கு இல்ல அதனால இப்போ tan² + 1 நான் எப்படி எழுதலாம்னா சீக்கன் ஸ்கொயர் தீட்டா அப்படி எழுதலாம் புரியுதா சீக்கன் ஸ்கொயர் தீட்டா எழுதலாம் இது எப்படி வருது அப்படினு பார்த்தனா உனக்கு ஒரு ஐடென்டிட்டி தெரியும் என்ன ஐடென்டிட்டினா சீக்கன் ஸ்கொயர் தீட்டா மைனஸ் tan² தீட்டா இதோட வேல்யூ வந்து என்னது 1 இப்போ இதல சீக்கன் ஸ்கொயர் தீட்டா மட்டும் வேணும்னா இந்த மைனஸ் tan² தீட்டா இந்த பக்கம் போனா என்ன ஆகும் பிளஸ் tan² தீட்டா ஆகும்ல சோ அதுதான் இது tan square theta plus 1 வந்து நான் எப்படி எழுதலாம்னா secant square theta அப்படி எழுதலாம் இப்போ இந்த ரெண்டு டம்ல ரைட் சைடு டம் வந்து உங்களுக்கு secant-ஆ மாறிச்சு சோ ஃபர்ஸ்ட் டம் இந்த secant square-ஆ மாத்தணும் அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படினா அதே ஐடென்டிட்டி இன்னும் வந்து ரீப்ளேஸ் பண்ணனும் tan square theta மட்டும் வேணும்னா இந்த 1 என்ன பண்ணும் இப்படி போச்சுனா minus 1 ஆயிடும்ல சோ இந்த tan square theta-வை நான் எப்படி எழுத போறேனா secant square theta minus 1 அப்படி எழுதறேன் सो उन को आरहचस को अर्मारे उन्न ट्रांसफर्मेशन पड़नों एंटिटी एं यूस पड़नों अब उन्होंदा इतना सीकन स्कोय टीटा उ मल्टिप्ले पड़ा वो सीकन फोर टीटा वर्म अगेन वन ये मल्टिप्ले पड़ा वो सीकन स्कोय टीटा वो अवलोदा उन्होंने आरहचस ओकेवा सो उन कोईटी को रईट सैडलो अर्वेटीस नहीं करेक्टान प्लेस यूस पड़े प्रोसीड पे ओकेवा सो नेक्स्ट क्वेश्चन पाकल सेकंड रोमन फर्स्ट क्वेश्चन इसलिए सेकंड टू सब्डिवीशन फर्स्ट क्वेश्चन वन माइनस टैन स्क्वायर थीटा बाय कॉट स्क्वायर थीटा माइनस वन इज इक्वल टू टैन स्क्वायर थीटा ओकेवा सो इंगे पड़पर पार एलएचएस अदे मेरी वन माइनस टैन स्क्वायर थीटा कॉट स्क्वायर थीटा ओकेवा सो आंसर फर्स्ट एलएचएस अद्धा नहीं क्लास कंटिन्यू पड़ो डायरेक्टा कंटिन्यू पड़ा कन्वर्शन ओकेवा இப்போ இந்த tan² தீட்டாவை நான் sin and cos டம் எழுத போறேன் எப்படி எழுதலாம் அப்படினா sin² தீட்டா by cos² தீட்டா எழுதலாமா அதே மாதிரி இந்த denominator இருக்கிற இந்த cot² தீட்டாவை நான் என்ன எழுதலாம்னா cos² தீட்டா by
sin square theta அப்படினு எழுதலாம் புரியுதா என்ன பண்ணிருக்கேன் டான்னா sin by cos னு தெரியும் சோ அத ஸ்கொயர் பண்ணா இங்க வந்து ஸ்கொயர் ஆகும் அதே மாதிரி காட்னா cos by sin னு தெரியும் இங்க ஸ்கொயர் போட்டுறதுல நான் இங்கேயும் ஸ்கொயர் போட்டுறேன் சோ நெக்ஸ்ட் ஸ்டெப்ல என்ன பண்றோம் அப்படினா இத இங்க cross multiply பண்ணலாம்ல இங்க 1 தான இருக்கு சோ இது என்னவா வரும் cos square theta minus sin square theta cos square theta minus sin square theta by இங்க டினாமினேட்டர்ல என்ன இருக்கு cos square theta புரியுதா அதாவது நான் நியூமரேட்டர் மட்டும் சால்வ் பண்றேன் இப்போ the whole divided by இங்க என்ன இருக்குன்னு பாரு cos square theta இந்த sin square theta இங்க cross multiply பண்ணா உங்களுக்கு என்ன கிடைக்கும் cos square theta minus sin square theta by sin square theta கிடைக்குமா இப்போ இந்த நியூமரேட்டர் பாரு cos square theta minus sin square theta வும் இங்க உங்களுக்கு என்ன இருக்கு cos square theta minus sin square theta இருக்கு சோ இத அப்படியே கேன்சல் பண்ணிடு ஓகேவா கிளாஸ் ஒர்க் எழுதும்போது தனித்தனியாக பண்ணக்கூடாது அதாவது இங்கே காஸ் ஸ்கொயர் டீட்டா காஸ் ஸ்கொயர் பண்ணக்கூடாது ஒரே டேர்மாக தான் நீ ஃபுல்லாகவே கேன்சல் பண்ணணும் இப்போ உனக்கு நியூமரேட்டர்ல என்ன இருக்குது ஒன் பை காஸ் ஸ்கொயர் டீட்டா இருக்கா இங்கே டினாமினேட்டரில் இன்னொரு டினாமினேட்டர் இருந்தால் இது என்ன ஆகும் மேலே போய் அப்படி நியூமரேட்டராக மாறிடும் ஸோ சைன் ஸ்கொயர் டீட்டா பை காஸ் ஸ்கொயர் டீட்டா ஸோ நமக்கு தெரியும் இது என்ன ஆன்சர் உனக்கு சைன் பை காஸ்னால் என்னது டேன் தானே அவ்வளோதான் உன்னுடைய ஆர்ஹெச்எஸ் கிடச்சாச்சு டேன் ஸ்கொயர் டீட்டா விச் இஸ் யுவர் ஆர்ஹெச்எஸ் ஓகேவா நெக்ஸ்ட்டு செகண்ட் ரோமன் சேம் காஸ் டீட்டா பை ஒன் ப்ளஸ் சைன் டீட்டா ஈக்குவல் டு சீக்கன் டீட்டா மைனஸ் டேன் டீட்டா ஓகேவா ஸோ எல்ஹெச்எஸ் எடுத்துக்கோ எல்ஹெச்எஸ் ஈக்குவல் டு காஸ் டீட்டா பை ஒன் ப்ளஸ் சைன் டீட்டா ஓகேவா இப்போது டினாமினேட்டரில் என்ன இருக்குது ஒன் ப்ளஸ் சைன் டீட்டா இருக்குல்ல இதோட ஆப்போசிட் சிம்பிளால் மேலேயும் கீழே நம்ம மல்டிப்ளை பண்ணுறோம் அதாவது ஒன் ப்ளஸ் சைன் டீட்டா அப்படின்னா அதோட ஆப்போசிட் சைன் என்ன வரும் ஒன் மைனஸ் சைன் டீட்டா லைக் காஞ்சுகேட் மாதிரி இப்போது மல்டிப்ளை பண்ண டேரெக்டாக நியூமரேட்டர் இங்கே மல்டிப்ளை பண்ண என்ன ஆகும் காஸ் டீட்டா இன்ட்டு ஒன் இஸ் காஸ் டீட்டா மைனஸ் காஸ் டீட்டா இன்ட்டு சைன் டீட்டா இஸ் காஸ் டீட்டா சைன் டீட்டா காஸ் டீட்டா அண்ட் சைன் டீட்டா ஓகேவா இப்போது டினாமினேட்டரில் பாரு ஒன் ப்ளஸ் சைன் டீட்டா ஒன் மைனஸ் சைன் டீட்டா ஸோ இது வந்து உன்னுடைய ஏ ப்ளஸ் பி ஏ மைனஸ் பி ஐடென்டிட்டியில் இருக்கா அப்போ எப்படி எழுதலாம் ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயர் எழுதலாம் இந்த மாதிரி நம்ம நிறைய பண்ணியிருக்கோம் ஸோ ஒன் மைனஸ் சைன் ஸ்கொயர் டீட்டான்னு எழுதலாம் ஸோ ஒன் மைனஸ் தான் நீ ஒன் ஸ்கொயர்னு போடலாம் இப்போ நியூமரேட்டரில் என்ன இருக்குது பாரு காஸ் டீட்டா மைனஸ் காஸ் டீட்டா சைன் டீட்டா இருக்குது உன்னோட டினாமினேட்டரில் ஒன் மைனஸ் சைன் ஸ்கொயர் டீட்டான்றது என்னது ஒன் மைனஸ் சைன் ஸ்கொயர் டீட்டான்னா காஸ் ஸ்கொயர் டீட்டா ஓகேவா நம்ம யூஸ் பண்ணுற பேசிக் ஐடென்டிட்டி தான் இப்போது இதை தனித்தனியாக எழுத போகிறேன் அதாவது இங்கே காஸ் டீட்டா இருக்குது இங்கே காஸ் ஸ்கொயர் டீட்டா இருக்கா ஸோ காஸ் டீட்டா பை காஸ் ஸ்கொயர் டீட்டா அண்ட் தென் இங்கே என்ன இருக்குது காஸ் டீட்டா சைன் டீட்டா இருக்கா அதாவது ஸ்பிளிட் பண்ணுறேன் அந்த நியூமரேட்டரை வந்து நான் தனித்தனியாக ஸ்பிளிட் பண்ணுறேன் காஸ் டீட்டா சைன் டீட்டா பை காஸ் ஸ்கொயர் டீட்டா அப்படின்னு இருக்குது இப்போ கேன்சல் பண்ணலாமா இந்த காஸ் டீட்டாவில் ஒரு காஸ் டீட்டா கேன்சல் ஆகிடும் ஸோ ரிமைனிங் உனக்கு என்ன இருக்கும் இன்னும் ஒரு காஸ் டீட்டா டினாமினேட்டரில் இருக்கும் அதே மாதிரி இங்கேயும் இந்த காஸ் டீட்டாலையும் ஒரு காஸ் டீட்டா கேன்சல் ஆகிடும் ஸோ உனக்கு மீதி என்ன இருக்கும் சைன் டீட்டா பை காஸ் டீட்டா இருக்கும் ஓகேவா இப்போ ரெசிப்ரோக்கல் பாரு ஒன் பை காஸ் டீட்டானா நமக்கு என்னென்னு தெரியும் சீக்கன் டீட்டான்னு தெரியுமா அதே மாதிரி சைன் டீட்டா பை காஸ் டீட்டான்னு நமக்கு என்னென்னு தெரியும் டேன் டீட்டான்னு தெரியும் ஸோ உன்னோட ஆர்ஹெச்எஸ் கிடச்சிச்சா பாரு அவ்வளோதான் உன்னோட ஆன்சர் சிம்பிளா நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடலாமா நெக்ஸ்ட் கொஸ்டின் நம்பர் த்ரீ ஸ்கொயர் ரூட் ஆஃப் ஒன் ப்ளஸ் சைன் டீட்டா பை ஒன் மைனஸ் சைன் டீட்டா இஸ் ஈக்குவல் டு சீக்கன் டீட்டா ப்ளஸ் டான் டீட்டா ஸோ ப்ரீவியஸ் கொஸ்டின் யூஸ் பண்ண மாதிரி நம்ம டினாமினேட்டருடைய கான்ஜுகேட் தான் இங்கேயும் நம்ம மேலேயும் கீழே மல்டிப்ளை பண்ண போகிறோம் ஓகேவா நீ அதே மாதிரி எழுதிக்கோ ஸ்கொயர் ரூட் ஆஃப் ஸோ என்ன பண்ணலாம் இங்கே நான் ஸ்கொயர் ரூட்டை கொஞ்சம் லென்த்தாக போட்டுக்கிறேன் ஓகேவா ஸோ இங்கே என்ன இருக்குது ஒன் ப்ளஸ் சைன் டீட்டா பை ஒன் மைனஸ் சைன் டீட்டா மல்டிப்ளை வித் இப்போ கீழே என்ன இருக்குது ஒன் மைனஸ் சைன் டீட்டா இருக்குல்ல ஆப்போசிட் என்ன போடுவேன் ஒன் ப்ளஸ் சைன் டீட்டாவில் மேலேயும் கீழே மல்டிப்ளை பண்ணணும் புரியுதா ஸோ அகெயின் இங்கேயும் ஒன் ப்ளஸ் சைன் டீட்டாவில் மல்டிப்ளை பண்ணுறேன் ஸோ இப்போ இது என்ன ஆகும் அப்படின்னா மேலே பாரு என்ன ஆகும் ஒன் ப்ளஸ் சைன் டீட்டா த ஹோல் ஸ்கொயர் ஆகுமா ஒன் ப்ளஸ் சைன் டீட்டா த ஹோல் ஸ்கொயர் ஆகும் கீழே வந்து என்னவாகும் ஏ ப்ளஸ் பி ஏ மைனஸ் பி ஃபார்மில் இருக்குது அப்போது ஒன் மைனஸ் சைன் ஸ்கொயர் டீட்டா ஓகேவா உன்னோட ஸ்கொயர் ரூட் இருக்குது அதை மறந்துடாத ஸோ நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் இங்கே அது அப்படியே இருக்கட்டும் ஒன் ப்ளஸ் சைன் டீட்டா த ஹோல் ஸ்கொயர் கீழே நம்ம லாஸ்ட் டைம்ல பண்ண மாதிரி ஒன் மைனஸ் சைன் ஸ்கொயர் டீட்டானா என்ன அர்த்தம் காஸ் ஸ்கொயர் டீட்டா அப்படின்னு அர்த்தம் இப்போது ஸ்கொயர் இருக்கா நியூமரேட்டர் டினாமினேட்டர் ஸ்கொயர் இருக்குது இங்கே உனக்கு ஸ்கொயர் ரூட் இருக்குது ஸோ எல்லாமே கேன்சல் ஆகிட்டு உனக்கு வெறும் என்ன கிடைக்கும் நியூமரேட்டரில் ஒன் ப்ளஸ் சைன் டீட்டா பை காஸ் டீட்டா மட்டும் கிடைக்கும் அதாவது இந்த ஸ்கொயர் ஸ்கொயர் ரூட் கேன்சல் ஆகிடும் இப்போது இந்த டினாமினேட்டர் ஸ்பிளிட் பண்ணலாமா அதாவது ஒன் பை
cos theta அப்படினு தனியா எடுத்துக்கோ அதே மாதிரி இங்கேயும் sin theta by cos theta ன்னு தனியா எடுத்துக்கோ சோ 1 by cos theta னா நமக்கு என்ன இருக்குங்க secant theta இருக்கா அதே மாதிரி sin theta by cos theta னா என்ன இருக்கு tan theta இருக்கு சோ போன சம் இந்த சம் ஆல்மோஸ்ட் உங்களுக்கு சேம் மெத்தட் தான் சோ நெக்ஸ்ட் क्वेश्चन பார்க்கலாமா நெக்ஸ்ட் क्वेश्चन இதே மாதிரி தான் இருக்கும் பட் இதோட ஒரு சின்ன எக்ஸ்டெண்டட் வெர்ஷன் மாதிரி இருக்கும் அதாவது எப்படினா இந்த क्वेश्चंस நல்லா பாரு அதே क्वेश्चन இங்க உங்களுக்கு லெஃப்ட் சைடுல 2 டைம்ஸ் கொடுத்த மாதிரி இருக்கும் ரைட் சைடுல வந்து உங்களுக்கு 2 secant theta ன்னு இருக்கும் ஓகேவா இப்போ இங்கயும் அதே தான் LHS RHS நான் பண்ண போறேன் ஃபர்ஸ்ட் இந்த ஒரு டம் பண்ணிறேன் இதையும் நான் தனியா பண்ண போறேன் புரியுதா நான் தனித்தனியா பண்ண போறேன் இதோ இது ஃபர்ஸ்ட் டம் இது செகண்ட் டம் நான் தனித்தனியா பண்றேன் என்ன வருது அப்படி நல்லா கவனி இப்போ இது வந்து அதாவது ஃபர்ஸ்ட் டம் வந்து உங்களுக்கு லாஸ்ட் சம்ல என்ன போட்டியோ உங்களுக்கு அதே தான் வரும் அதாவது 1 sin theta by 1 minus sin theta இதுல நீ மேலே கீழ காஞ்சுகேட் எடுத்து மல்டிப்ளை பண்ணா உங்களுக்கு என்ன கிடைச்சது 1 plus sin theta by cos theta கிடைச்சதா போன சம்ல 1 plus sin theta by cos theta கிடைச்சதா சோ அதையே நீங்க சால்வ் பண்ணா உங்களுக்கு என்ன வரும் 1 by cos theta plus sin theta by cos theta அப்ப இது உங்களுக்கு என்னவா இருக்கும் secant theta plus tan theta அதாவது போன சம் நான் கண்டினியூ பண்றப்ப ना नर स्टेप्स पड़े सब ना कंटिन्यू पड़े इोये जस्ट इं रेसिप्रोकल माइनस मेल प्लस वो उन कीड़ा अब प्रोसीजर नहीं पड़पो वन माइनस साइन टीटा बाय वन प्लस साइन टीटा अब अब इतनी पार इं वन प्लस साइन टीटा इत वो माइनस वन माइनस साइन टीटा बाय कॉस टीटावा मारी सो इं स्ट पड़ा वन बै काटा माइनस साइन टीटा बै काटान वो वर सिंपल चेंज उन्ना मिडिल सिंपल मटक मारद रेकेशन बुरीदा मेल वो प्लस कीड़े वो ना माइनस वो इार रेत आड पड़ा उंगफ्ट सैडल को इत रेम आड पड़ी अब वन अंड टू ओके ईक्वेशन वन प्लस ईक्वेशन टू इत रही आड पड़ोना उन्नो LHS ईक्वल टू इं पर secant theta प्लस tan theta secant theta प्लस tan theta ईक्वेशन टू वो secant theta माइनस tan theta ओकेवा इार tan theta tan theta कैनसल अब मीन उ टू टाइम्स secant theta इतना उन्नो RHS क्वेश्चन नंबर फोर प्रूव द फॉलोइंग आइडेंटिटीज फर्स्ट सब्डिविशन सीकंट पवर सिक्स टीटा इज ईक्वल टू टेन पवर सिक्स टीटा प्लस थ्री टेन स्कोय टीटा सीकंट स्कोय टीटा प्लस वन ओकेवा सो इत समय नम्बर LHS ईक्वल टू RHS मेथड यूस पड़पो ओकेवा सो एस यूशल एपड़े LHS ईक्वल टू ओके LHS ईक्वल टू इो सीकंट पवर सिक्स टीटा ना एपड़ी सीकंट स्कोय टीटा द होल पवर थ्री क्यूबन सो टू थ्री सा सिक्स इोह ब्राकेट सीकंट स्कोय टीटा ऐम गोइंग टू एक्सप्रेस इन टर्म्स ऑफ टेन स्कोय टीटा शैल यू राइट लाइक दिस सीकंट स्कोय टीटा वन प्लस टेन स्कोय टीटा अंत होल क्यूब वो अब वो इनके इं रे टर्मुदा सो दिस इज इन द फॉर्म ऑफ ए प्लस बी द होल क्यूब सो ए प्लस बी द होल क्यूब फॉर्मला नमक ए क्यूब प्लस थ्री ए स्क्वायर बी प्लस थ्री ए बी स्क्वायर प्लस बी क्यूब इतना उन्होंने ए प्लस बी होल क्यूब फॉर्मूला इप्पो उनके अंगे ना रुके ए वैल्यू वन रुके बी वैल्यू वंदु टैन स्क्वायर टीटा रुके इधर तो नहीं वंदे ना पना पोरा इंगे सब्स्टिट्यूट पना पोरा सो सब्स्टिट्यूट पना बोलो उनके एपड़ी वरुन नल्ला पारे फर्स्ट वन क्यूब अदा ए क्यूब रुका अप एन्ना वरुन उनके वन क्यूब वरु அடுத்து 3a ஸ்கொயர் b 3a ஸ்கொயர் b சோ 3a ஸ்கொயர் வந்து 1 b வந்து என்னது tan ஸ்கொயர் theta tan ஸ்கொயர் theta நெக்ஸ்ட் थर्ड டம் என்ன வருது உங்களுக்கு 3ab ஸ்கொயர் சோ 3a வேல்யூ வந்து 1 b ஸ்கொயர் b ஸ்கொயர்ன்றது என்னது 2 டைம்ஸ் அதாவது tan பவர் ஸ்கொயர் theta the whole square and then b cube சோ b cubeட வேல்யூ என்ன வரும் உங்களுக்கு tan ஸ்கொயர் theta द होल पवर थ्री ऐडेंटिटी ए बदला वनो बी की बदला टेन स्क्वायर टीटा ना सब्स्टिट्यूट पड़ा उ टर्म्स वो नेक्स्ट सॉल्व पड़ी को
1 cube வந்து நமக்கு தெரியும் 1 தான் வரும் next இங்க என்ன இருக்கு 3 tan square theta இருக்கா இத அப்படியே எழுது next இங்க tan square theta the whole square இருக்குல்ல அதனால நான் என்ன பண்றேன் அதை ரெண்டு முறை எழுதி இருக்கேன் நான் 4 னு போடல அதை ரெண்டு முறை தனித்தனியா எழுதுறேன் ஏன் அப்படி next ஸ்டெப் சொல்றேன் பாரு tan square theta plus last term வந்து உங்களுக்கு தெரியும் tan power 6 theta அப்படி எழுத போறேன் இப்போ நல்லா கவனி 1 plus இப்ப 3 tan square theta இருக்குல்ல இத நீ அப்படியே எழுதிக்கோ அதாவது 3 tan square theta அப்படி எழுதிரு நெக்ஸ்ட் இங்கேயுமே நீ என்ன பண்ண போற அப்படினா 3 ஒரு t tan square theta அப்படியே வெச்சுக்கோ இன்னொரு tan square theta இப்படி எழுது அதாவது secant square theta minus 1 அப்படி எழுதுறேன் லாஸ்ட் டம் மட்டும் அப்படியே வெச்சுக்கோ சோ இந்த ஸ்டெப்ல இருந்து இந்த ஸ்டெப்ல நான் ஒரே ஒரு சேஞ்ச் தான் பண்றேன் இங்க இருக்கிற ரெண்டு tan square theta ல ஒரு tan square theta வந்து நான் secant square theta minus 1 அப்படி எழுதுறேன் சோ இன்னும் 2 ஸ்டெப் நான் சம்மே முடிச்சறேன் பாரு இப்போ ரிமைனிங் எல்லாத்தையும் அப்படியே எழுது 1 plus 3 tan square theta plus இப்போ இத மல்டிப்ளை பண்ணலாமா இத இங்க மல்டிப்ளை பண்ணா என்ன வரும் உனக்கு 3 tan square theta and then secant square theta வருமா நெக்ஸ்ட் இப்போ இத இங்க 1 கூட மல்டிப்ளை பண்ணா என்ன வரும் மைனஸ் வரும் மைனஸ் இருக்கு சோ மைனஸ் வரும் இது அப்படியே உனக்கு இருக்கும் 3 tan square theta and then your last term is tan power 6 theta அப்படி இருக்கு இப்போ நல்லா பாரு இந்த 3 tan square theta வும் இங்க மைனஸ் 3 tan square theta வும் கேன்சல் ஆயிடுமா சோ ரிமைனிங் என்ன இருக்கு ரிமைனிங் என்ன இருக்கு 1 அப்புறம் இந்த 3 tan square theta secant square theta அந்த லாஸ்ட்ல tan power 6 theta சோ இத நான் அப்படியே உல்டாவா எழுதுறேன் ரிவர்ஸ் பண்ணி எழுது என்ன வரும் உனக்கு ஃபர்ஸ்ட் வந்து மேக்ஸிமம் பவர் எழுதலாம் அதாவது ஸ்டாண்டர்ட் ஃபார்ம் தெரியும்ல சோ tan power 6 theta plus இந்த மிடில் டம் இந்த மிடில் டம் என்ன இருக்கு 3 tan square theta and then secant square theta லாஸ்ட்ல வந்து உனக்கு plus 1 இருக்கு அவ்வளவுதான் சோ இதுதான் உன்னுடைய RHS முடிஞ்சது நெக்ஸ்ட் 4th ரோமன்ல செகண்ட் sin plus secant the whole square cos plus cosecant the whole square is equal to 1 plus secant plus cosecant the whole square so last sum மாதிரி தான் இதுவும் last sumல வந்து நம்ம whole cube formula யூஸ் பண்ணல இங்க வந்து whole square formula யூஸ் பண்ண போறோம் ஓகேவா so first formula என்னன்னு தெரியும் உங்களுக்கு அந்த ஐடென்டி ஞாபகம் இருக்கா a plus b the whole square இதெல்லாம் உங்களுக்கு 8th ஸ்டாண்டர்ட்ல இருந்தே இருக்கு a plus b the whole square is equal to what a square plus 2ab plus b square சம்டைம்ஸ் நீ வந்து ஏ ஸ்கொயர் பிளஸ் பி ஸ்கொயர் பிளஸ் டூ ஏபின்னு யூஸ் பண்ணுவோம் இட் இஸ் யுவர் சாய்ஸ் ஓகேவா ஸோ ஃபஸ்ட்டு எல்ஹெச்எஸ் ஸோ எல்ஹெச்எஸ்ல என்ன இருக்குது அதை இருக்கிறது இல்லை அதை அப்படியே எழுதிக்கோ ஓகேவா எழுதிட்டு இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் டேரெக்டாக ஏ வேல்யூ சைனும் பி வேல்யூ சீக்கன் அதாவது ஃபஸ்ட்டு இதுக்கு உன்னுடைய ஐடென்டிட்டியை அப்ளை பண்ண போகிறேன் ஓகேவா ஸோ ஃபஸ்ட் நம்பர் ஸ்கொயர் பிளஸ் செகண்ட் நம்பர் ஸ்கொயர் அண்ட் தென் டூ டைம்ஸ் திஸ் டூ அதாவது எப்படி எழுத போகிறேன் பாரு சைன் ஸ்கொயர் டீட்டா பிளஸ் டூ டைம்ஸ் சைன் டீட்டா சீக்கன் டீட்டா ப்ளஸ் சீக்கன் ஸ்கொயர் டீட்டா முடிஞ்சுதான் அதாவது இதுக்கு ஏ ஸ்கொயர் ப்ளஸ் டூ ஏபி ப்ளஸ் பி ஸ்கொயர் ஏவுடைய வேல்யூ சைன் டீட்டானும் பியுடைய வேல்யூ சீக்கன் டீட்டானும் ஜஸ்ட் ரீப்ளேஸ் பண்ணால் போதும் இப்போ அதே மாதிரி இதுக்கு ஏவுடைய வேல்யூ காஸ் டீட்டா பியுடைய வேல்யூ வந்து கொசிகன் டீட்டா ஸோ அப்போ என்ன பண்ணுவோம் காஸ் ஸ்கொயர் டீட்டா ப்ளஸ் டூ டைம்ஸ் காஸ் டீட்டா அண்ட் கொசிகன் டீட்டா ப்ளஸ் கொசிகன் ஸ்கொயர் டீட்டா புரிஞ்சுதா இப்போது எல்லாமே அடிஷனாக தான் இருக்குது எல்லா டைமே உனக்கு அது அடிஷனாக தான் இருக்குது இப்போது இந்த சைன் ஸ்கொயர் டீட்டா ப்ளஸ் காஸ் ஸ்கொயர் டீட்டா வேல்யூ நமக்கு என்னன்னு தெரியும் ஒன்றுன்னு தெரியும் ஓகேவா சைன் ஸ்கொயர் டீட்டா ப்ளஸ் காஸ் ஸ்கொயர் டீட்டா வேல்யூ இஸ் 1 அதே மாதிரி இந்த டேர்ம்ஸ் தனியாக எழுதிக்கும் அதாவது சீக்கன் ஸ்கொயர் டீட்டா சீக்கன் ஸ்கொயர் டீட்டா ப்ளஸ் இங்கே லாஸ்ட்டில் என்ன இருக்குது கொசிகன் ஸ்கொயர் டீட்டா இருக்கா ஸோ அதையுமே தனித்தனியாக எழுதிக்கும் ஸோ இது எழுதியாச்சு இப்போ ரிமைனிங் என்ன இருக்குது இந்த டூ உடைய டேர்ம்ஸ் இருக்குல்ல டூ சைன் டீட்டா சீக்கன் டீட்டாவும் டூ காஸ் டீட்டா கொசிகன் டீட்டா ஸோ இந்த டேர்மும் உனக்கு ஒன்றா இருக்குது இப்போ பாரு இதில் சரி ஃபஸ்ட் எழுதுறேன் நான் நெக்ஸ்ட் ஸ்டெப்பில் உனக்கு போட்டு காட்டுறேன் டூ சைன் டீட்டா சீக்கன் டீட்டா அண்ட் தென் டூ காஸ் டீட்டா கொசிகன் டீட்டா ஸோ இந்த ஸ்டெப்பில் இந்த ஸ்டெப்பு நான் ஒரே ஒரு சேஞ்ச் தான் பண்ணியிருக்கேன் என்ன பண்ணியிருக்கேன்னா இந்த டிக் போட்டிருக்கேன்ல சைன் ஸ்கொயர் டீட்டா ப்ளஸ் காஸ் ஸ்கொயர் டீட்டா அதோட வேல்யூ 1னு போட்டுட்டு ஆர்டரை மட்டும் நான் மாற்றி எழுதியிருக்கேன் இப்போ பாரு இந்த ஃபஸ்ட்டு டேர்ம்ஸ் இது ரெண்டுமே உனக்கு அப்படியே தான் வரும் 1 ப்ளஸ் சீக்கன் ஸ்கொயர் டீட்டா ப்ளஸ் கொசிகன் ஸ்கொயர் டீட்டா இது உனக்கு அப்படியே தான் வரும் இப்போது இங்கே 2 வந்து காமனாக இருக்கா அதனால 2 தனியாக எடுத்துடுறேன் இப்போ இங்கே பாரு
சைன் டீட்டா சீக்கன் டீட்டான்னு இருக்குல்ல. ஸோ சைன் டீட்டா சீக்கன் டீட்டா இதை நீ எப்படி எழுதலாம் அப்படின்னா, சைன் டீட்டா பை சீக்கன் டீட்டான்னு காஸ் டீட்டான்னு தெரியும்ல, ஸோ அப்படி எழுதுறேன். புரியுதா? சீக்கன் டீட்டான ஒன் பை காஸ் டீட்டா. அதே மாதிரி இதை பண்ணுறேன், இதை பண்ணும்போது உனக்கு என்ன வரைக்கும், காஸ் டீட்டா பை கொசிக்கன் டீட்டானா என்னன்னு தெரியும் நமக்கு, ஒன் பை சைன் டீட்டான்னு தெரியும். புரியுதா? லா ஆஃப் இன்வர்ஸ், அதாவது ரெசிப்ரோக்கல். சீக்கன் டீட்டானா ஒன் பை காஸ் டீட்டா, கொசிக்கன் டீட்டானா ஒன் பை சைன் டீட்டா. ஸோ அதை எழுதுறேன், இந்த டூ வந்து உனக்கு இங்கே வெளியில் வந்துருச்சு. ஓகேவா? இப்போ இன்னும் ரொம்ப சிம்பிள் பாரு, இது அப்படி இதை டிஸ்டர்பே பண்ணாத, இந்த ஃபஸ்ட்டு த்ரீ டேர்ம்ஸ் அப்படியே இருக்கட்டும், கொசிக்கன் ஸ்கொயர் டீட்டா இதை அப்படியே போட்டுட்டு, இப்போ இங்கே நல்லா பாரு, இதை வந்து நான் கிராஸ் மல்டிப்ளை பண்ண போகிறேன். ஸோ கிராஸ் மல்டிப்ளை பண்ண உனக்கு என்ன வரும், ஸ்கைன் ஸ்கொயர் டீட்டா ப்ளஸ் காஸ் ஸ்கொயர் டீட்டா உங்களுக்கு ஒன் வந்துருமா? ஸோ ஒன் பை, ஸோ ரிமைனிங் என்ன இருக்குது, காஸ் டீட்டா சைன் டீட்டான்னு இருக்குது, ஒன் பை காஸ் டீட்டா அண்ட் சைன் டீட்டா அப்படின்னு இருக்குது. இப்போது அகெயின் இதை என்ன பண்ணலாம்னா, ஒன் ப்ளஸ் இதை அப்படியே வச்சுக்கோ, சீக்கன் ஸ்கொயர் டீட்டா ப்ளஸ் கொசிக்கன் ஸ்கொயர் டீட்டா ப்ளஸ் டூ டைம்ஸ். இப்போ ஒன் பை காஸ்ன்றது என்னது, சீக்கனா? அதேமாதிரி ஒன் பை சைன்ன்றது என்னது, கொசிக்கன். இப்போது ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சிச்சு பாரு. ஒன் ப்ளஸ் இந்த டேர்ம்ஸை ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணு, அதாவது செகண்ட் தேர்ட் அண்ட் ஃபோர்த் டேர்ம்ஸை ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணனா, சீக்கன் ஸ்கொயர் டீட்டா ப்ளஸ் கொசிக்கன் ஸ்கொயர் டீட்டா ப்ளஸ் டூ சீக்கன் டீட்டா கொசிக்கன் டீட்டா. ஸோ திஸ் இஸ் எக்ஸாக்ட்லி இன் த ஃபார்ம் ஆஃப் ஏ ஸ்கொயர் பி ஸ்கொயர் அண்ட் டூ ஏ பியா. ஸோ ஏவுடைய வேல்யூ சீக்கன் டீட்டா, பியுடைய வேல்யூ கொசிக்கன் டீட்டா. ஸோ இதை நான் எப்படி எழுதலாம்னா, சீக்கன் டீட்டா ப்ளஸ் கொசிக்கன் டீட்டா த ஹோல் ஸ்கொயர். அதாவது உனக்கு ரிவர்ஸில் இருக்குது, இந்த ஐடென்டிட்டி நம்ம யூஸ் பண்ணி எக்ஸ்பிளைன் பண்ணோம்ல, இப்போ உனக்கு இந்த ரைட் சைட் வந்ததால் நீ டைரெக்டாகவே இதை எப்படி எழுதலாம்னா, சீக்கன் டீட்டா ப்ளஸ் கொசிக்கன் டீட்டா த ஹோல் ஸ்கொயர் அப்படின்னு எழுதுறேன். அவ்வளோதான் உன்னுடைய ஆர்ஹெச்எஸ். தட்ஸ் ஆல் வித் ஃபோர்த் கொஸ்டின். நெக்ஸ்ட் ஃபிஃப்த் ரோமன் ஃபர்ஸ்ட் கொஸ்டின். இதுலேயும் டூ கொஸ்டின்ஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஒன், சீக்கன் பவர் ஃபோர் டீட்டா மல்டிப்ளை வித் ஒன் மைனஸ் சைன்ஸ் பவர் ஃபோர் டீட்டா மைனஸ் டூ டான்ஸ் ஸ்கொயர் டீட்டா இஸ் ஈக்குவல் டு ஒன். இது வந்து ஜஸ்ட் நம்ம ஒன் அப்படின்னு ப்ரூவ் பண்ண போகிறோம். ஓகேவா? ஸோ ரொம்ப சிம்பிள் தான். நீ என்ன பண்ண போகிறோன்னா, இடையில சில ஐடென்டிட்டிஸ் யூஸ் பண்ணுற மாதிரி வரும். ஓகேவா? நம்ம எப்படி வந்து ஏ ப்ளஸ் பி த ஹோல் ஸ்கொயர் ஃபார்முலா யூஸ் பண்ணோம், அந்த மாதிரி ஐடென்டிட்டிஸ் நம்ம யூஸ் பண்ணாவே உனக்கு அட் லாஸ்ட் யூ ஆர் கோயிங் டு ஹேவ் ஒன்லி ஒன் ஆஸ் த ஆன்சர். ஓகேவா? ஸோ எப்படி எப்படி பண்ணுறேன்னு பாரு. ஃபஸ்ட் யூ கேன் ஸ்டார்ட் வித் யுவர் எல்ஹெச்எஸ். ஸோ எல்ஹெச்எஸில் ஆஸ் யூஷுவல் ஐ டோல்ட், ஃபஸ்ட் ஸ்டெப்பில் உன்னுடைய எல்ஹெச்எஸ் என்னவோ அதை அப்படியே எழுதிக்கும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட் ஸ்டெப் தான் நான் கன்வே பண்ணுறேன். ஒன் மைனஸ் சைன் பவர் ஃபோர் டீட்டா, இந்த சீக்கன் பவர் ஃபோர் டீட்டாவை நான் எப்படி எழுத போகிறேன்னா, டிவைடட் பை காஸ் பவர் ஃபோர் டீட்டான்னு எழுத போகிறேன். புரியுதா? சீக்கன் எனது ஒன் பை காஸ் இல்லை, அதனால் இந்த ப்ராக்கெட்டில் இருக்கிற டேம் அப்படியே வரும். சீக்கன் பவர் ஃபோர் டீட்டாவை நான் பை போட்டு காஸ் பவர் ஃபோர் டீட்டான்னு எழுதுறேன். நெக்ஸ்ட்டு இந்த டூ டான் ஸ்கொயர் டீட்டாவே நான் என்ன பண்ணலான்னா, டூ சைன் ஸ்கொயர் டீட்டா பை காஸ் ஸ்கொயர் டீட்டா அப்படின்னு எழுதலாம். புரிஞ்சுதா? டூ சைன் ஸ்கொயர் டீட்டா பை காஸ் ஸ்கொயர் டீட்டா அப்படின்னு எழுத போகிறேன். ஸோ நெக்ஸ்ட் என்ன பண்ணுறேன்னு பாரு, இந்த டினாமினேட்டர் இருக்குல்ல, இதை வந்து தனித்தனியாக பண்ண போகிறேன். அதாவது ஒன் பை காஸ் பவர் ஃபோர் டீட்டா மைனஸ் சைன் பவர் ஃபோர் டீட்டா பை காஸ் பவர் ஃபோர் டீட்டா அண்ட் தென் மைனஸ் டூ சைன் ஸ்கொயர் டீட்டா பை காஸ் ஸ்கொயர் டீட்டா. புரியுதா? ஃபஸ்ட்டு டேர்ம் இருக்கிற டினாமினேட்டர் மட்டும் நான் தனித்தனியாக ஸ்ப்ளிட் பண்ணி எழுதிட்டேன். ஸோ நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறேன்னா, ஆன் த ஹோல் யூ செக் ஆல் த டினாமினேட்டர்ஸ், காஸ் பவர் ஃபோர் டீட்டா காஸ் பவர் ஃபோர் டீட்டா காஸ் ஸ்கொயர் டீட்டா இருக்குல்ல, அதனால் நான் ஃபுல்லாகவே எல்சிஎம் எடுக்க போகிறேன். ஸோ எதை எல்சிஎம் எடுக்கலாம், மேக்ஸிமம் பவர் எது உனக்கு, காஸ் பவர் ஃபோர் டீட்டா தான் உன்னுடைய மேக்ஸிமம் பவர். ஸோ இப்போ என்ன பண்ணலாம், ஒன் மைனஸ் இது உனக்கு அப்படியே தான் வரும், ஒன் மைனஸ் சைன் பவர் ஃபோர் டீட்டான்றது உனக்கு அப்படியே வரும். இங்கே டூ சைன் ஸ்கொயர் டீட்டா, இங்கே காஸ் ஸ்கொயர் டீட்டா தான் இருக்குது. ஸோ இன்னும் ஒரு காஸ் ஸ்கொயர் டீட்டா நீ மல்டிப்ளை பண்ண போகிறேன். ஸோ அப்படி எது எப்படி எழுதலாம்னா, டூ சைன் ஸ்கொயர் டீட்டா காஸ் ஸ்கொயர் டீட்டா. புரியுதா? இங்கே காஸ் ஸ்கொயர் டீட்டா தான் இருக்குது, உன்னோடய எல்சிஎம் காஸ் பவர் ஃபோர் டீட்டான்றதால இன்னொரு காஸ் ஸ்கொயர் டீட்டாவை நீ மல்டிப்ளை பண்ணணும், அதை தான் உனக்கு நியூமினேட்டரில் மல்டிப்ளை பண்ணிட்டேன். ஓகேவா? ஸோ உனக்கு இந்த டேம் கூட நியூமினேட்டர் கூட டூ சைன் ஸ்கொயர் டீட்டா காஸ் ஸ்கொயர் டீட்டா அப்படின்னு வரும். ஓகேவா? இப்போ என்ன பண்ண போகிறேன்னு நல்லா பாரு. ஒன் ப்ளஸ் அதாவது இங்கே என்ன என்ன இருக்குன்னு பாரு, ஒன் மைனஸ் சைன் பவர் ஃபோர் டீட்டா மைனஸ் டூ சைன் ஸ்கொயர் டீட்டா காஸ் ஸ்கொயர் டீட்டா இருக்குல்ல. இப்போது இந்த இடத்துல நான் என்ன பண்ண போகிறேன்னா, ஒரு காஸ் பவர் ஃபோர் டீட்டாவை ஆட் அண்ட் சப்ட்ராக்ட் பண்ண போகிறேன். அது ஏன் நான் சொல்கிறேன் பாரு, ஒரு காஸ் பவர் ஃபோர் டீட்டாவை ஆட் பண்ணிவிட்டு அதே காஸ் பவர் ஃபோர் டீட்டாவை மைனஸும் பண்ணிவிடு. ஓகேவா? மைனஸ் பண்ணிவிட்டு இப்போ ரிமைனிங் இருக்கிறதுல அப்படி எழுது. ஒன்றுக்கு அப்புறம் நான் சொல்கிறது, ஒன்றுக்கு அப்புறம் ஒரு காஸ் பவர் ஃபோர் டீட்டாவை ஆட் அண்ட் சப்ட்ராக்ட் பண்ணுறேன். ஓகேவா? ரிமைனிங் எதுவுமே சேஞ்ச் பண்ணாத. ஓகே? ரிமைனிங் எதுவுமே சேஞ்ச் பண்ணாத,
डिनोमेटर कूड़ा उनको फुल अब कास पवर फोर टीटा अब वो सो नेक्स्ट स्टेप इंपर पार इंत मैनस्ो इत मूणु टर्मुमें मैनसा वो अब अंत मैनसा कामन अदारी फर्स्ट टर्म अब वो वन प्लस कास पवर फोर टीटा इत मैनस ना कामन एना पार इतमें प्लस आगे ओकेवा प्लस आगे अट् द सेम टाइम नहीं ना पातना उन को ए स्क्वायर और टर्म इतना बी स्क्वायर और टर्म इतना टू एबी टर्मुदा अड़े वैल्यू साइन स्क्वायर थीटा बी उड़े वैल्यू कॉस स्क्वायर थीटा वैसे अब उन्ना फॉर्म ए स्क्वायर प्लस बी स्क्वायर प्लस टू एबी फॉर्म सो इोड आइडेंटिटी वो ए प्लस बी द होल स्क्वायर एलामा अब ए वैल्यू साइन स्क्वायर थीटा बी वैल्यू वो कॉस स्क्वायर थीटा सो वन प्लस कॉस स्क्वायर थीटा अब वेटे इतना डायरेक्टा नहीं साइन स्क्वायर थीटा प्लस कॉस स्क्वायर थीटा द होल स्क्वायर डिवाइडेड बाय उन्नोड कॉस पावर फोर थीटा पुरिंजुदा नल्ला पत्तुको ना वो इन वनुम माइनस साइन पावर फोर थीटा इडल और कॉस पावर फोर थीटा आड पड़े सब्ट्रैक्ट पड़े ओकेवा पड़े आगेना त्री फोर फाइव टर्म्स एलें और आइडेंटिटी फॉर्म आइडेंटिटी आइडेंटिटी ए प्लस बी द होल स्क्वायर आइडेंटिटी ए वैल्यू साइन स्क्वायर थीटा बी उड़े वैल्यू कॉस स्क्वायर थीटा ए प्लस बी द होल स्क्वायर पड़ पे सो साइन स्क्वायर थीटा प्लस कॉस स्क्वायर थीटा द होल स्क्वायर इमुक इधर वैल्यू वो साइन स्क्वायर थीटा प्लस कॉस स्क्वायर थीटा वैल्यू वन्ना सो अब एपी एल वन प्लस कॉस पावर फोर थीटा इत माइनस सो माइनस वन बाय कॉस पावर फोर थीटा इन वन माइनस वन उनको जीरो आचा अदार कॉस पावर फोर थीटा डिवाइड बाय कॉस पावर फोर थीटा इतना उन्होंने कैंसल आो उन्न फाइनल आंसर वन अवलता उन्होंने आरहचस पुरीजा सो पुरीलना इन टाइम प्ले पड़ी सम पाको नेक्स्ट सम इलामा इत वीडियो लास्ट सम फिफ्थ रोमन इवन सेकंड सम इत समे थ्री स्टेप्स मुड़ी एपी पड़पर पार का टीटा माइनस कॉस टीटा बाय का टीटा प्लस कॉस टीटा इज ईक्वल टू कोसेकन टीटा माइनस जस्ट टू मार्क केपा अभी रोम के चांसू रोम सिंपलान क्वेश्चन अपने ओकेवा सो इं का टीटा का टीटा एपी एस टीटा बै सैन टीटा कॉस टीटा बै सैन टीटान माइनस इज कॉस टीटा द होल डिवाइडेड बाय इंद डिनोमिनेटर कर इंद कॉस टीटा विमे अदे मादरी कॉस टीटा बाय साइन टीटा बट प्लस कॉस टीटा अभी புரிஞ்சுதா அதாவது இந்த காட் டிட்டாவை மட்டும் நான் காஸ் பை சைன்னு ரீப்ளேஸ் பண்றேன் சோ நெக்ஸ்ட் ஸ்டெப்ல இப்போ இங்க ரெண்டுமே வந்து உனக்கு காஸ் இருக்குல்ல அதனால நீ காஸ் டிட்டா வெளிய எடுத்துறது வெளிய எடுத்துட்டா மீதி உனக்கு என்ன இருக்கும் 1 பை சைன் டிட்டா இருக்கும் இங்க மைனஸ் 1 வந்துரும் அதாவது காஸ் டிட்டா வெளிய வந்ததால வெறும் டினாமினேட்டர்ல சைன் டிட்டா மட்டும் இருக்கும் இந்த இடத்துல காஸ் டிட்டா ஃபுல்லா வெளிய வந்ததால வெறும் 1 மட்டும் இருக்கும் சோ அதேதான் உனக்கு டினாமினேட்டர்லயும் இங்கேயும் உனக்கு காஸ் டிட்டாவை நீ வெளிய எடுத்துட்ட அப்படினா உனக்கு மீதி என்ன இருக்கும் 1 பை சைன் டிட்டா प्लस वन अब इतना कास्टा कास्ट कैनसल पड़ा नेक्स्ट वन बै सैन टीटा वन बै सैन टीटा कोसिकन टीटा माइनस वन अदार वन बै सैन टीटा अदा कोसिकन टीटा प्लस वन सो मुझे आरहचस सो दट्स ऑल विद दिस वीडियो चिल्ड्रन थैंक यू सो मच फॉर वाचिंग इफ यू आर न्यू टू अवर चैनल प्लीज डू सब्सक्राइब एंड हिट द बेल आइकन सो दैट व्हेनेवर आई एम पोस्टिंग न्यू वीडियोस यू कैन वॉच इट द नोटिफिकेशंस And also, if you like this video, please share it with your friends. And if you have any doubts, queries, and suggestions, please do it in the comment box. Thank you. Bye bye. We'll continue the remaining sums in our next video. Take care.